இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த எமர்ஜென்சி எல்இடி லைட் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது பார்த்தா போட்டால் சார்ஜ் ஏறுது, ஆனால் லைட் எரியலை. உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சார்ஜ் போட்டேன், சார்ஜ் ஏறிட்டுருக்குது. சுவிட்சை போடுறேன், எரியல. பாருங்க, எரியவே இல்லை. எரியல. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, ஸ்க்ரூ இருக்குது, பிறகுக்கு 4 ஸ்க்ரூ போட்டிருக்குறாங்க. அதை பூரா கழட்டிக்கலாம். பாருங்க, பூரா ஸ்க்ரூ நான் கழட்டிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்க சுவிட்ச். நான் அந்த இழுத்து ஆன் பண்ணுறமே, வேறு இந்த கைத்து இழுத்து ஆன் பண்ணுற சுவிட்சு. பேட்ரி 4 பேட்ரி கொடுத்துருக்குறாங்க. 4 வோல்ட் பேட்ரி 4 பேட்ரி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்க, எல்லா ஒயரிங்குமே கரெக்டாக இருக்குது. ஒயர் சால்டிங் எந்த டேமேஜும் இல்லை. மதர் போர்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. எல்இடி லைட்டையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு 5 வோல்ட் பேட்டரி இதில் இந்த பேட்டரி கூட கனெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணிக்கலாம். எல்இடி லைட் பீஸ் போயிடுச்சா என்னங்கிறத பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மொபைல் ஃபோன் பேட்டரி இந்த பேட்டரியில் கனெக்ட் பண்ணி பல்ப் எரியுது என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், லைட் எரியுது. லைட்டெல்லாம் பீஸ் போகலை. பாருங்க, டச் பண்ணுறேன். பாருங்க, எரியுது. கரெக்டாக லைட் வேலை செய்யுது. அப்புறம் என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிட் இருக்குதான்னு பார்க்கலாம். பேட்டரியை பாருங்க, இந்த கேப்பை கழட்டுனா உங்களுக்கு கழட்டி பார்த்தா தெரியும். உங்களுக்கு இதில் ஆசிட் இல்லைன்னா உங்களுக்கு சார்ஜ் ஏறாது. ஏறினாலும் நிற்காது. சுத்தமாக ஆசிட் இல்லைன்னா உங்களுக்கு சார்ஜே ஏறாது. பார்த்தீங்கன்னா சுத்தமாக எதுவுமே ஆசிட்டே இல்லை. அதே மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஆசிட் இல்லை. இதுலேயும் ஆசிட் இல்லை.
எந்த பேட்டரியிலையுமே ஆசிட் இல்லை. ஆசிட் இல்லாத காரணத்தினால தான் இது எரியலைன்னு நினைக்கிறேன். பேட்டரிக்குள்ளே இந்த ஓட்டையில் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே நல்லா பேப்பர் பாருங்கள், இதில் உள்ள தெரியும் பாருங்கள். உள்ள ஒயிட் கலரில் இருந்ததுன்னா பேட்டரி வந்து கருகலின்னு அர்த்தம். பாருங்கள், ஒயிட் கலர் இருக்கணும் உள்ள. எல்லா பேட்டரிலையும் பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் தான் இருக்குது இந்த பேட்டரி. பாருங்கள், ஒயிட் கலர் இருக்குது. எதுவும் ஆகலை, ஆசிட் தான் சுத்தமாக இல்லை. எல்லாத்துக்கும் ஊற்றி பார்ப்போம். ஊற்றி சார்ஜ் போட்டு பார்த்தா தெரியும். பாருங்க, இது டிஸ்டில் வாட்டர் பாருங்க. இது கைக்கு பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இதே ஒரு டம்ளரில் ஊற்றிக்கங்க. ஒரு டம்ளரில் ஊற்றி பாருங்க, சிரஞ்சில் எடுத்து ஒரு நீடில் போட்டுக்குங்க. நீடில் போட்டு உள்ளே விடுங்க. அளவு ஒரு பேட்டரிக்கு ஒரு 4 பாயிண்ட் எடுத்துங்க. 5 பாயிண்ட் வரைக்கும் எடுத்து பாதி பாதி ஊற்றுங்க. 2 ஹோல்ஸ் இருக்கும், இந்த சைடு பாதி, இந்த சைடு பாதி. எல்லாத்துக்குமே 5 பாயிண்ட் எடுத்து பாதி பாதி எல்லாத்துக்குமே ஊற்றிடுங்க. ஊற்றி 1 மணி நேரம் கழித்து அப்புறம் சார்ஜ் போடுங்க. ஊற்றுனதையும் போட்டிங்கன்னா அது வந்து வேகும் போது பூரா வெளியிலேயே வந்துடும். அவ்வளோதான், நல்லா பேட்டரிக்கு நான் ஊற்றிட்டேன். 1 மணி நேரத்துக்கு பக்கம் நீங்கள் சார்ஜ் போட வேண்டாம், இப்படியே வச்சுருங்க ஓப்பன்லேயே, அப்புறம் சார்ஜ் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒயர் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ சார்ஜ் போடுறேன், சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். சார்ஜ் போட்டேன், சார்ஜ் ஏறுது. சார்ஜ் ஆகும்போது பேட்டரியை தொட்டாதீங்க. நீங்கள் சார்ஜ் ஆகும்போது எதையும் டச் பண்ண வேண்டாம்.
ஒரு 2 மணி நேரம் போட்டு விட்ருங்க, சார்ஜ் ஏறட்டும். பார்த்தீங்கன்னா அளவாக தான் போட்டேன், ஒரு 5 நிமிஷம் தான் போட்டேன், ஒரு சார்ஜ் ஏறிடுச்சு. ஃப்ளாஷ் லைட் ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்க லைட் எரியுது. நான் கொஞ்ச நேரம் தான் போட்டேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் போட்டிங்கன்னா தான் அது சார்ஜ் ஃபுல்லாகும். பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபுல்லாக கேப் போட்டு இப்போ ஒரு கேப் போட்டு மூடிடுங்க, எல்லாத்தையும் மூடிடுங்க. மூடிட்டு அப்புறம் இதில் ஃபுல்லாக செட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான்.